Hi beauties, welcome to my channel Make It Simple. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா chicken pakoda எப்படி செய்யலாம் அப்படினு பார்க்க போறோம். இது வந்து 3/4 கிலோ சிக்கன்ங்க. இந்த 3/4 கிலோ சிக்கனுக்கு என்னென்ன மெஷர்மென்ட்ஸ்ன்றது நான் கரெக்ட்டா சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த பிளேட்ல வந்து உங்க மசாலா தூள் எல்லாம் இருக்கு. ஒரு ஸ்பூன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து 2 ஸ்பூன் வந்து சிக்கன் தந்தூர் மசாலா. நான் வந்து எவரெஸ்ட் பிராண்ட் எடுத்துர்க்கேன். நான் என்னென்ன பிராண்ட் எடுத்துர்க்கேங்கிறது பக்கத்துலயே டிஸ்ப்ளேல வச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. So 2 ஸ்பூன் வந்து சிக்கன் எவரெஸ்ட் மசாலா பவுடர் நல்லா தூண மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து வெறும் மிளகாய் தூள், அதுவும் எவரெஸ்ட் பிராண்டட் தான். அப்புறம் ஆச்சி சிக்கன் 65 மசாலா எடுத்திருக்கேன். அது வந்து 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து 3/4 கிலோ சிக்கனுக்குள்ள மெஷர்மென்ட்ஸ் இது. அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ நீங்கள் போட்ட மசாலாவில் பார்த்தீங்கன்னா 65 மசாலாவில் உப்பு இருக்கும், எவரெஸ்ட் தந்தூர் மசாலாலையும் உப்பு இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பு சேர்க்கும்போது கரெக்டாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போதும். இப்போது தயிர் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தயிர் வச்சுருக்கேன். அவ்வளோ போட்டால் போதும். தயிர் எதுக்க போகிறோன்னா சிக்கனை நல்லா சாஃப்ட் பண்ணும், அதனால் தயிர். அப்புறம் சோயா சாஸ் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். சோயா சாஸ் எதுக்குன்னா லைட்டாக உங்களுக்கு அந்த சிக்கனில் கொஞ்சம் புளிப்பெல்லாம் உள்ளே ஏறும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அந்த 1 ஸ்பூன் ஃபுல்லாக சோயா சாஸ் போட்டுக்கோங்க. இப்போது ஃபைனலாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து சும்மா 1/4 உப்பு போட்டால் போதுங்க, ஃபுல் உப்பு போட்டுறாதீங்க. ஏன்னா 65 மசாலாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், எவரெஸ்ட் தந்தூர் மசாலாலையும் உப்பு இருக்கும். ஸோ சும்மா கொஞ்சமாக உங்கள் ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு கொஞ்சோன்னு போட்டுக்கோங்க. போட்டு இப்போ லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து நல்லா பெசரி விடுங்க. நல்லா கெட்டியாக பெசரணும், தண்ணியாலாம் பெசரக்கூடாது. மஞ்சத்தூள் வேண்டாம், ஏன்னா இந்த மசாலாலேயும் இஞ்சி பூண்டெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த வாடையும் வராது. அதனால் இது ஒன்றே போதும். இப்போது நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஊறிட்ட அப்புறம் நம்ம ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் போட போகிறோம் எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி. அது என்னங்கிறது 20 மினிட்ஸ் ஊறிட்ட அப்புறம் நான் எண்ணெயில் போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க, இப்போ அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாமா? இது தாங்க அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட், அரிசி மாவு. இது அது வந்து நீங்கள் எப்போ சிக்கனில் போட போகிறீங்களோ இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சோன்னு அது ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா பெசரி விட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு ஷிஃப்ட்டு போட போகிறீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் எடுத்து லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா அதை பிசைஞ்சிட்டு எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அப்புறமா எடுத்து எண்ணெயில் போட்டுற வேண்டியதாங்க. மொத்தமாக அரிசி மாவு போட்டு நீங்கள் பிசைஞ்சு வச்சிங்கன்னா சாஃப்டாகிடும், பக்கோடா வந்து கிறிஸ்பியாகவே இருக்காது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும் சிக்கன் 65, சாஃப்டாக இல்லாமல். அதெல்லாம் சிம்மில் வச்சு கொஞ்சம் வேகட்டும். சிம்மில் 2 மினிட்ஸ் to 3 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நான் ஸ்டவ் காமிக்கிறேன். சிம்மில் இருக்குது. ஒரு 2 to 3 மினிட்ஸ் கழித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும், கோல்டன் ப்ரௌன் வந்து நம்ம கலர் பவுடர் எதுவுமே போட வேண்டாம், நம்ம போட்ட மசாலாலேயும் ஆல்ரெடி அவங்களே போட்டிருப்பாங்க. அதான் ஒரு எப்படிதோ இந்த ஷிஃப்ட்டு வந்து வேகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகுங்க கண்டிப்பாக. அது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்குங்க. ஃப்ரை பண்ணிட்டப்புறம் இப்போது இதை வந்து நம்ம எப்படி சர்வ் பண்ண போகிறோம்னா இந்த கலர் ஆகிடும் சிக்கன். லைட்டாக பெப்பர் தூள் தூவி நம்ம சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க சிக்கன் 65. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.